உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர் மாடல்ஸ்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி வரக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டரை பொறுத்த வரைக்கும் மெயினான ஒரு ஃபங்க்ஷனே பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ, அதாவது ஆட்டோமேட்டிக்காவே பாத்தீங்கன்னா ஐஸ் பில்டப் ஆகிறத பிரிவென்ட் பண்ணுது. ஆட்டோ டிஃபோர்ஸ் ஃபங்க்ஷனோட வருது. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஐஸ் ஃபுல்லா பில்டப் ஆனதுக்கு அப்புறம் நம்ம போய் பட்டன் அழுத்த வேண்டிய வேலையே இருக்காது. இதுல ஐஸே பில்டப் ஆகாது. ஸோ இது மூலமா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஃப்ரீசர் நமக்கு கிடைக்குங்க. ஸோ அதுல நமக்கு ஏத்த மாதிரியான டைரிஸ், ஃப்ரோசன் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே நம்மளால ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரியான ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா தேவையில்லாம வாட்டர் பாத்தீங்கன்னா வெளியில போய் தேங்குறது, அதுக்கப்புறம் பவர் கட் ஆச்சுன்னா அந்த ஐஸ் எல்லாமே உருகி ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா தண்ணி ஆகிறது, இந்த மாதிரியான மிகப்பெரிய ப்ராப்ளம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. உங்க வீட்டுல எவ்வளவு மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டரை பார்த்து சூஸ் பண்றது உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கக்கூடிய காஸ்ட்டுக்கு வர்ஸ்டான ஒரு வேல்யூவோட வரும். அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி வரக்கூடிய ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர்ஸ்லாம் சூஸ் பண்றீங்க அப்படின்னா எவ்வளவு பவர் கன்சப்ஷன் எடுக்கும் அப்படிங்கறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா BE ஸ்டார் ரேட்டட் ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா மாற்றி அமைச்சிட்டே இருப்பாங்க. இப்ப லாஸ்ட் இயர்லாம் பாத்தீங்கன்னா 3 ஸ்டார்ல இருந்த அந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணி அதை 2 ஸ்டாரா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. சோ அப்போ 3 ஸ்டார்ல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா 2 ஸ்டாரா மாறும் பொழுது 5 ஸ்டார்ல இருக்கிறதுலாம் 4 ஸ்டாரா மாறி இருக்கு. அப்போ இதுக்காக ஸ்பெஷல் ரேட்டட் பவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. சோ அந்த மாதிரி இருக்க மாதிரியான லேட்டஸ்ட் வெர்ஷன் உள்ள ரெஃப்ரிஜரேட்டரா கூட நீங்க தாராளமா பிக் பண்ணலாம். இல்ல காஸ்ட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு, எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு, போன வருஷத்தோட மாடல் எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கிடைக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அந்த மாதிரியான ப்ராடக்ட்டோட பிரெஃபர் பண்ணலாம். இந்த மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டபுள் டோர் ஆப்ஷன்ல அவைலபிளா இருக்கு, சிங்கிள் டோர் ஆப்ஷன்ல இருக்கு, ட்ரிபிள் டோர் ஆப்ஷன்ல இருக்கு, சைட் பை சைட் டோர்லாம் கூட இருக்கு. சோ உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணலாங்க. 1 இயர்க்கான கம்ப்ளீட் ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்ஸ்க்கான கம்ப்ரசர் வாரண்டியுமே நமக்கு இந்த மாதிரி வரக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர்ஸ்ல கொடுத்துறாங்க. சோ இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படினே சொல்லலாம். இப்போ நிறைய விதமான ரெஃப்ரிஜரேட்டர் மாடல்ல கன்வெர்ட்டிபிள் மோட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஃப்ரீசரையே பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ்கிரீம் மோட் கொடுத்திருப்பாங்க. சோ இப்போ நம்ம எப்படி கடையில போய் ஐஸ்கிரீம் வாங்கணும் அப்படின்னா எப்படி நம்ம சாப்பிடுற மாதிரி இருக்கும், இதுவே நார்மல் ரெஃப்ரிஜரேட்டரா இருந்ததுன்னா கன்வெர்ட்டிபிள் இல்லாம இருக்கும் பட்சத்துல நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஐஸ்கிரீமோ ஏதோ ஒன்று வச்சுங்க அப்படின்னா அது அந்த மாதிரியான ஒரு டெம்பரேச்சர்ல மெயின்டைன் ஆகாது, ரொம்பவே தடிமனா ஆயிடும், இல்லைன்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும். சோ அப்ப அது நம்ம சாப்பிடும்போது அது சாப்பிடறதுக்கு தகுந்த மாதிரி இருக்காது. சோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடிய வகைகள்ல இந்த மாதிரியான கன்வெர்ட்டிபிள் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. பவர் சேவ் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஃப்ரிட்ஜை பாத்தீங்கன்னா சோலாவா யூஸ் பண்ற மாதிரியான ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வேரியஸ் ஆப்ஷன்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்க பிரெஃபர் பண்ணலாம். ஒவ்வொரு பிராண்ட்லயுமே ஒவ்வொரு விதமான ஃப்ரெஷ் டெக்னாலஜி கொடுத்திருப்பாங்க. ஒரு சில பிராண்ட்ல பாத்தீங்கன்னா வீட்டா ஃப்ரெஷ் டெக்னாலஜி கொடுத்திருப்பாங்க. இப்போ Bosch மாதிரியான கம்பெனில அது மீன் என்னன்னு பாத்தீங்கன்னா 6ல இருந்து 10 நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா வைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரீட் அண்ட் ஃப்ரெஷ்ஷாவே மெயின்டைன் ஆகும். பவர் கட் டைம்ல கூட 18 hours வரைக்கும் கூலிங் ரிட்டைன் பண்ற மாதிரியான நிறைய ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. இப்போ அவைலபிளா இருக்கு மார்க்கெட்ல. UV ப்ரொடெக்டட் ஃபினிஷ் பண்ணிருக்காங்களா, இன்டர்னலா நல்ல ஹை குவாலிட்டியான PUF இன்சுலேஷன் பண்ணி நல்லா பில்ட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறத பாருங்க. 2 டோர் ஆப்ஷனோடவே வரணும் இது, இல்லனா சிங்கிள் டோர் ஆப்ஷன்லயுமே உங்களுக்கு ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ மாடல்ஸ் அவைலபிளா இருக்கு. அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்சஸரீஸும், அதாவது டோர்ல வாட்டர் பாட்டில் வைக்கக்கூடிய இடம், எக் ட்ரேக்கான இடம், அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன டோர் க்ளோஸ் ஆகிற மாதிரி இடங்கள் எல்லாமே ஈஸியா ரிமூவ் பண்ணி திரும்பவும் ரீயூஸ் பண்ற மாதிரியான ஆப்ஷனோட, வாஷ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரியான ஆப்ஷனோட வருதான்றதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ பெரும்பாலும் இன்வெர்டர் கம்ப்ரஸரை பேஸ் பண்ணி தான் நிறைய விதமான ரெஃப்ரிஜரேட்டர் வருது. சோ இது மூலமா நாய்ஸ் இருக்காது. கூடவே பாத்தீங்க அப்படின்னா கூலிங் சரிசமமா மெயின்டைன் பண்றதுக்கும் பவர் சேவ் பண்றதுக்குமே இந்த மாதிரியான டெக்னாலஜி அப்படிங்கிறது எல்லா விதமான அப்ளையன்சஸ்லயுமே கொண்டு வந்துட்டாங்க. மோரோவர் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வாஷிங் மிஷின் எடுத்துட்டோம், இல்ல பாத்தீங்கன்னா நீங்க ஃபேன்ஸ் எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு சிம்னியா எடுத்துக்கோங்க, ஏசி எடுத்துக்கோங்க, எல்லாத்துலயுமே இந்த ஆப்ஷன் வந்துருச்சு. ஸ்டோரேஜ் அண்ட் கம்பார்ட்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எக் ட்ரேஸ், வாட்டர் பாட்டில் ஹோல்டர்ஸ், மூவபிள் ஐஸ் பாக்ஸ் ஆப்ஷன், ஆன்டி பேக்ல வரக்கூடிய கேஸ்கெட் மாடல், ஆன்டி ராட் பைட்கான அந்த மெஷ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர்ல கொண்டு வராங்க. சோ இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ வரக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் என்னென்ன இருக்கு, இது லேட்டஸ்ட்லாம் இருக்கு அப்படிங்கறத டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 10th பிளேஸ்ல Midea ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 233 லிட்டருக்கான ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டபுள் டோர் டாப் மவுண்ட் மாடலா வருது. மீடியம் கெபாசிட்டி ஃபார் ஸ்மால் ஃபேமிலிஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டோ டிஃபர்ஸ்ட் ஃபார் ஹசல் ஃப்ரீ கூலிங்காக வருது. 9-in-1 கன்வெர்ட்டபிள் மோட் கிவ்ஸ் எக்ஸ்ட்ரா ஃப்ரீசர். பிளிப்கார்ட்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 21,509 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது.
9th பிளேஸ்ல Godrej refrigerator பத்தி பார்க்க போறோம். 244 liter frost free double door 3-star refrigerator model 6-in-1 convertible mode and advanced inverter technology ஓட வருது. integrated with micro block technology, ice cream mode, auto mode and high load mode கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 27,090 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 8,819 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 8th பிளேஸ்ல Whirlpool refrigerator பத்தி பார்க்க போறோம். 308 liter கான frost free double door 3-star refrigerator, honeycomb crispier cover and high twister and cooling capacity ஓட வருது. integrated with micro block technology, 1 year கான product warrantyயும் 9 year கான compressor warrantyயும் கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 33,150 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 492 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Lloyd refrigerator பத்தி பார்க்க போறோம். 310 liter கான frost free double door 3-star convertible model, inverter compressor, movable ice tray option, quickly easy access to frozen food and inverter connect option, bacteria shield with antibacterial gasket ஓட வருதுங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,690 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 75 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல MarQ refrigerator பத்தி பார்க்க போறோம். 584 liter கான frost free side by side door refrigerator, smart control panel, fresh lock and multi airflow option, super freeze mode and super free mode கொடுத்திருக்காங்க. inverter, digital compressor and touch control feature இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 40,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 557 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Bosch refrigerator பத்தி பார்க்க போறோம். 335 liter கான frost free triple door 3-star refrigerator, 2 cool system technology, cool even during low power cut, 3 flexi temperature zone with 18 hours கான smart sensor feature, XL bottle storage and 180 kg கான tough and glass shelf கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 41,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 426 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Realme refrigerator 4 almost 584 liter கான frost free side by side door refrigerator மாடலா வருது. inverter, compressor and digital control panel, freshness mode, energy saving and quick chill option இருக்கு. 3 intelligent mode and multi airflow technology ஓட தராங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 45,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 297 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Samsung refrigerator பத்தி பார்க்க போறோம். 350 liter கான frost free double door 3-star refrigerator, 5-in-1 convertible AI energy mode fridge, AI energy mode smart thing come care feature ஓட வருது. Wi-Fi enabled and movable ice tray ஓட தராங்க. Flipkart இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 46,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 20,372 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல LG refrigerator பத்தி பார்க்க போறோம். 398 liter கான frost free double door 3-star model, smart inverter, Wi-Fi enabled, multi airflow feature, express freeze, convertible smart diagnosis feature, 43 liter கான veg box and smart cooling feature ஓட வருதுங்க. Flipkart இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 51,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 900 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல higher refrigerator பத்தி பார்க்க போறோம். 598 liter கான frost free side by side door 3-star மாடலா வருது. expert invert technology for energy efficient, uniform cooling and prevent ice build up, Wi-Fi digital display panel, DeoFresh technology கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 88,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட்ல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. போனிங்க பார்த்து இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart நம்ம தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் and first கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் சைனிங் ஆஃப் ஜெய் பபஸ். you have a nice day.